ஐயோ, பெரிய தப்பு பண்ணிட்டேனே. சந்தியா நினைச்சு இவ கழுத்துல தாலி கட்டிட்டேனே. இத நான் எப்படி சரி பண்ண போறேன்? டேய், நான் உன்னை என்னடா பண்ணேன்? இப்போ மாச்ச ஒரு தடவை தெரியாம உங்களோட சண்டை தானடா போட்டேன். அதுக்காக என் வாழ்க்கையே அழிச்சிட்டியேடா. அது சோனி சாரி சோனி, தெரியாம. ஐயோ ரகு, பெரிய பிளான் ஒன்று வச்சிருக்கேன்னு சொன்னது இந்த பிளான் தானா? எனக்கு தாலி கட்டுறேன்னு நினைச்சி சோனிக்கு தாலி கட்டிட்டானே தெரியாம. இப்பதான் இவர் நமக்காக பிறந்தவர்னு நினைச்சோம், அதுக்குள்ள இவர் இப்படி பண்ணிட்டாரு. நம்ம சோனியை கட்டி கொடுத்தா நல்லா இருக்கும் தான் நினைச்சோம். ஆனா இந்த பையன் ஏன் இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லையே. டேய் பொறுக்கி, எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க வீட்டுக்கு வந்து எங்க வீட்டு பொண்ணு கழுத்திலே தாலி கட்டுவேன். உன்னால சும்மா விடக்கூடாதுடா. கையாடுங்க சார், அவனே எதுக்கு அடிக்கிறீங்க? இவன் செஞ்ச கேவலமான காரியத்துக்கு இவனை நான் கொல்லாம விட்டுட்டேன்னு நீ சந்தோஷப்பட்டுக்கோ. இவன் என்ன பண்ணிட்டாலும் நீங்க இவ்வளவு கோவப்படுறீங்க. பாருடா, உன் ஃப்ரெண்ட் என்ன காரியம் பண்ணி வச்சிருக்காங்க. டேய் முட்டாள், என்னடா பண்ணி வச்சிருக்க? டேய் மச்சான், தெரியாம பண்ணிட்டேன்டா. டேய் கார்த்திக், நான் இப்ப என்னடா பண்றது? டேய், நீ பண்ணது ரொம்ப தப்புடா. இப்ப யாரும் கேட்டாங்க சொல்லிட்டு சந்தியா சிஸ்டரை கை காட்டிடாத. அவங்களுக்கு இப்ப என்கேஜ்மெண்ட் முடிஞ்சு போனதாவே இருக்கட்டும். நீ இப்ப இந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டியிருக்க. இத வச்சு ஏதாவது சொல்லி சமாளி. 2 பொண்ணு வாழ்க்கையும் கெடுத்துறாதடா. கார்த்திக், எனக்கு இவளை பிடிக்காதுடா. நான் எப்படி இவளை ஏத்துக்க முடியும்? ஏ ரகு, ஏன்டா இப்படி பண்ணுனா? என்ன ஏமாத்திட்டியடா. சந்தியா, உனக்கு என்னாச்சு? சந்தியா டேய், கிட்ட போகாத. வேண்டாம். நீ ஏன்டா இங்க வந்து உட்கார்ந்துருக்க? உன்னாலதான் என் சந்தியாக்கு இப்படிப்பட்ட நிலைமை. அது அவ என் காலேஜ் ஸ்டூடெண்ட். ஐயோ, இந்த தேங்காய் மண்டை நம்மளதான் போக்கஸ் பண்றா. அடுத்தது நம்ம கிட்டதான் கண்டிப்பா கேள்வி கேட்பா. நாம வேற சந்தியா விழுந்து அதிர்ச்சியில உட்கார்ந்துட்டோம். சரி, ஏதாவது சொல்லி சமாளிப்போம். அது பிரதர், என் குழந்தைய கீழே விழுந்துட்டா பாத்தீங்களா? அதான் வந்தேன். டேய் பொறுக்கி, நீ சொன்ன அந்த ஒரு பொய்யால எங்க குடும்பமே என்ன காரி துப்பி வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்ற அளவுக்கு பண்ணிட்டாளாடா. இது அந்த சோனி ஒரு நாளுமே மறக்க மாட்டாடா. நான் சாதாரண பொண்ணுன்னு நினைச்சுதான்டா நீ இந்த மாதிரி என் வாழ்க்கையில விளையாண்டுட்டா. என் சுய உருவம் தெரியாம நீ விளையாண்டுட்டாடா. உனக்கு